ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபர் டாய்ஸ் எல்லாம் வாஷ் பண்ண போகிறேன். இது பெரிய டைகர், இது குட்டி லயன். இதுக்கு மெஷின் கரெக்டாக இருக்கும். இவரை உள்ளே தள்ளுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தள்ளியாச்சு. இப்போ மிக்கி மவுஸ் போட்டுட்டு டிட்டர்ஜென்ட் ஊற்றுறேன். போதும், 3 டாய் தானே இருக்குது. போட்டுட்டு என்னோடய மிஷின் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பவர் பட்டன் ஆன் பண்ணிவிட்டு பேபி கேர், வேண்டாம். உல், ஏன்னா அது பொசு பொசுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதுவும் கொஞ்சம் பொசு பொசுன்னு தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா, யூஸ்வலாக நான் காட்டன் அந்த மாதிரி எல்லாம் வச்சேன்னா வந்து 1400 ஸ்பின் சுற்றும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சோப் உள்ளே அடைஞ்சிருக்கும். யூஸ்வலாக 2 ஸ்பின் தான் இருக்கும், இதில் 3 ஸ்பின் இருக்குது. சுடு தண்ணி 40 டிகிரி சென்டிகிரேட்க்கு தண்ணி சூடாயிக்கும். அதே மாதிரி ஸ்பின் பார்த்திங்கன்னா 1400 இருக்கும் யூஸ்வலாக. இதுக்கு வந்து வெறும் 800 தான் இருக்குது. ஸோ இப்போ வாஷ் பண்ணுறோம். ஸ்டார்ட் கொடுக்குறேன். வாஷ் பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருக்குங்கிறத அப்புறம் நான் காட்டுறேன். மெதுவாக சுற்றுது பாருங்கள், நின்று மெதுவாக சுற்றுது. அப்போது அந்த டாய்ஸ் வந்து கிழிஞ்சி ஃபர்ரெல்லாம் இதுவாகி வீணாக போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக செட்டிங்ஸ் வச்சு பண்ணிங்கன்னா டாய்ஸ் வீணாகாமல் இருக்கும். பாருங்கள், மெதுவாக துவைச்சிட்டு இருக்கு. எல்லாரும் குளிச்சிட்டாங்க. இப்போ வெளியே எடுத்து பார்ப்போமா? பாருங்க, இவர் நல்ல கருன்னு இருந்தார். இப்போ பாருங்கள், நல்லா வெள்ளை ஈர்னாயிட்டார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபர் டாய்ஸை எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதுதான்